ஹாய் வீவர்ஸ், திஸ் இஸ் எம்கே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைப்பூ வச்சு மசால் வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி மசால் வடை செஞ்சு கொடுத்து பாருங்கள், சும்மா அல்டிமேட்டாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க, சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் வாழைப்பூ க்ளீன் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. அதை நல்லா கிரைண்ட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் தேவையான அளவு கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. அதை இதோடு சேர்த்துடலாம். 2 காஞ்ச மிளகா சேர்த்துடலாம். 10 பல் பூண்டு, தேவையான அளவு கருவேப்பிலை, ஒரு 2 ஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாங்க. ஒரு ஸ்டார் பூவோட பீஸு, நெக்ஸ்ட்டு 3 கிராம் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி இதோடு சேர்த்துடலாங்க. நெக்ஸ்ட்டு இதோட ஒரு பச்சை மிளகா ஃப்ளேவருக்கு, நெக்ஸ்ட்டு வாழைப்பூ பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இதோடு சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய ஆனியன், மல்லி இலை, கருவேப்பிலை லீவ்ஸு, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி உருண்டை பண்ணி தனியாக வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு இந்த உருண்டைகளை தட்டி ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்து